இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஸ்வீட் கார்ன் வந்து நல்லா ஸ்பைசியாக க்ரில் எப்படி வீட்டிலேயே பண்ணலான்னு இப்போ பார்க்கலாம் வாங்க. கிளைமேட் வந்து வெளியில் நல்லா க்ளவுடியாக இருக்குங்க. இந்த மழை வர டைமுக்கு நம்ம வீட்டிலேயே வந்து இந்த மாதிரி நல்லா ஸ்பைசியாக செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். 2 ஸ்வீட் கார்ன் எடுத்துட்டேங்க. அதில் வந்து ஒரு லெமன் வந்து ஒரு ஹாஃப் கட் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு உப்பும் மிளகாத்தூள் இது 2 மட்டும் எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி ரப் பண்ணிக்கலாம். அந்த புளிப்பு டேஸ்ட்டுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு முன்னாடி ஸ்டெப்பாக வந்து பட்டர் வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கணுங்க, அதை சொல்ல மறந்துட்டேன். அப்புறம் இந்த மாதிரி ஒரு கிரில் பேன் வச்சு நம்ம கேஸ்லேயே வந்து இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம். இது ஸ்வீட் கார்ன்ங்கிறதுனால முன்னாடி வேக வைக்க வேண்டியதில்லை, சீக்கிரமாக வெந்துடும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து கிரில் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இன்னும் கொஞ்சம் ஸ்பைசியாக சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்க இந்த லெமனில் இருக்க உப்பு காரம் இன்னும் கொஞ்சம் தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட சூப்பரான ஸ்வீட் கார்ன் கிரில் ரெடி. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.